ஹலோ காய்ஸ், எல்லாருமே வந்து கேண்டில் லைட் டின்னர் போயிருப்பீங்க. நான் வந்து கேண்டில் லைட் குக்கிங் பண்ணுறேன். ஏன்னா வந்து எந்த சைட் பார்த்தாலும் ஜோருன்னு மழை பெய்யுதா, எங்கள் ஏரியாவில் கரண்ட் இல்லைங்க. அதனால் வந்து நான் கேண்டில் லைட் வச்சு சமைக்கலாம் அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். கரண்ட் எப்போ வருமா அப்போ வருமா சொல்லிட்டு. மணி வேறு 12 ஆகிடுச்சு. நம்ம வயிறு வேறு 12:30க்கே பசிக்குமா, அதனால சரி ஏதாச்சும் சமைப்போம் அப்படி சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணால், எங்கள் அம்மா இன்றைக்கி அமாவாசை சாம்பார் தான் வைக்கணும் அப்படின்ட்டாங்க. நான் தான் கரண்ட் இல்லாத டைமில் சாம்பார் வச்சு எதுக்கு, இதுவே சொதப்பும், அது சொதப்பி வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லை சாப்பாடு. அதனால் நல்லுள்ளத்தில் வந்து நான் தக்காளி சாதம் செய்யலாம் அப்படி சொல்லிட்டு எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் செஞ்சேன். ஏதோ இருக்கிற தக்காளி வெங்காயத்தில் ஏதோ தக்காளி சாதம் அப்படின்னு ஒன்று செஞ்சேன். நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு, சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதில் தாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆனால் கரண்ட் வரல. டாட்டா.